ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाकलाचये अश्विनीतं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वरूपकथामय्यं ददाति स्वपदातिकं। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचनी गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे हरे कृष्णा हरे हरे कृष्णा हरे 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 राम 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 हरे हरे राम हरे हरे कृष्णा हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय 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 नित्यानंद नित्यानंदा जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत जय चंद्र जय गौर गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री जय चैतन्य जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय जय अद्वैत गौर भक्त वृंदा। जय जय अद्वैत अद्वैत चंद्र जय गौर भक्त गौर वृंदा ஓம் தத் சத். ரைட், இப்போ இந்த ஸ்லோகா ஒண்டி பண்றேன், நீங்க டைரக்டா கண்டென்ட் போயிடலாம். धर्म स्थापन हेतु साधुरा व्यवहार पूरी घोषा नीराये आचर से धर्म सारा. இதுல 3 பேரா படிச்சுட்டு மச்சாச்சு. ஆமா ஆமா, நாலாவது டிரான்ஸ்லேஷன். பேராதான் ஓகே. பக்தி தொண்டிலிருந்து பக்தி அதுல இருந்து தொண்டிலிருந்து ஆரம்பிக்கும். பக்தி தொண்டில் ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க பக்தி மாதாஜி. தொண்டிலிருந்து இருப்பவர்களே பௌதீக நோக்கம் கொண்ட இந்த நபர்களை தவறான முறையில் சில நேரங்களில் மகாஜனங்களாக ஏற்கின்றனர். கிருஷ்ண பக்தி எனப்படும் பகவானுக்கான பக்தி தொண்டு மட்டுமே உண்மையான நோக்கமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் கர்மிகள், வரட்டு கற்பனையாளர்கள், அபக்தர்கள், அஷ்டாங்க யோகிகள் ஆகியோர் மட்டுமின்றி பௌதீக செல்வம், பெண்கள் மற்றும் பணத்தின் மீது பற்றுதல் கொண்டுள்ள நபர்களும் மகாஜனங்களாக கருதப்படுகின்றனர். ஆனால் அத்தகு அங்கீகாரமற்ற மகாஜனங்களை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் 6.3.25 பின்வருமாறு கூற்றினை வழங்குகிறது. பிராயேனா வேத தத் இதம் ந மகாஜனோ அயம் தேவ்யா விமோகிதா மதிர்பத மாயாயாலம் திராயாயாம் ஜடி கிருத பந்தீர் மது புஷ்பிதாயாம் வைதானிகே மகதி கர்மாணி யுஜ்யமானக. இந்த ஜட உலகில் பக்தி தொண்டின் மதிப்பை உணராத முட்டாள் மக்கள், கர்மிகள், பலநோக்கு செயல்படுபவர்கள் மகாஜனங்களாக ஏற்கப்படுகின்றனர். அத்தகு முட்டாள் மக்களின் பௌதீக புத்தியும் மன அனுமான வழிமுறைகளும் ஜட இயற்கையின் முக்குணங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளன. இதன் விளைவாக அவர்களால் களங்கமற்ற பக்தி தொண்டினை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் பௌதீக செயல்களினால் கவரப்பட்டு பௌதீக இயற்கையை வழிபடுபவர்களாக மாறுகின்றனர். இதனால் அவர்கள் பலநோக்கு செயல்படுபவர்கள் என்று அறியப்படுகின்றனர். அவர்கள் ஆன்மீக செயல்கள் என்ற போர்வையில் கூட பௌதீக செயல்களில் பந்தப்படுகின்றனர். அத்தகு மக்கள் பகவத்கீதையில் வேதவாத ரதாகா, வேதங்களை மேலோட்டமாக பின்பற்றுபவர்கள் என்று விளக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் வேதங்களின் உண்மையான பொருளை அறிவதில்லை. ஆயினும் அவர்கள் தங்களை வேத அதிகாரிகளாக நினைத்து கொண்டுள்ளனர். வேத ஞானத்தை நன்கு உணர்ந்த மக்கள் கிருஷ்ணரை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்று அறிய வேண்டும். வேதைஷ சர்வை
அகம் ஏவ வேத்யக. பகவத்கீதை 15.15. மாதாஜி அடுத்து யாராவது படிக்க சொன்னாலும் படிங்க மாதாஜி. ஹரே இல்ல கிருஷ்ணன். அடுத்தது ஓகே ஓகே. சோ பேசிக்கலி நான் அடுத்த படிக்கிறேன் ஒரு மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம், படிங்க. இந்த ஜட நான் உலகில் படிக்கிறேன். ஒருவன் கர்மவீர பலநோக்கு செயல்களில் வெற்றி அடைந்தவன் என்று பிரபலம் அடையலாம், அல்லது சமய கடமைகளை நிறைவேற்றுவதில் வெற்றி பெற்றவனாக அறியப்படலாம், அல்லது மன அனுமானத்தில் வீரனாக அறியப்படலாம், ஞான வீர, அல்லது மிகவும் பிரபலமான துறவி ஆகலாம். அவன் எப்படி இருந்தாலும் ஸ்ரீமத் பாகவதம் 3.23.56 அவனை பற்றி பின்வரும் அபிப்பிராயத்தினை வழங்குகிறது. நேக யத் கர்ம தர்மாய ந விராகாய கல்பதே ந தீர்த்த பத சேவாயை ஜீவன் அபி மிருதோ இசக. எவருடைய கர்மம் அவனை சமய வாழ்விற்கு உயர்த்தவில்லையோ, எவருடைய சமய வாழ்க்கை அவனை துறவிக்கு உயர்த்தவில்லையோ, எவனுடைய துறவு அவனை பரம புருஷ பகவானின் பக்தி தொண்டை நோக்கி அழைத்து செல்லவில்லையோ, அவன் சுவாசிக்கும் போதிலும் மடிந்தவனாக கருதப்பட வேண்டும். புண்ணிய செயல்கள், பலநோக்கு செயல்கள், சமய கொள்கைகள், துறவு ஆகியவை அனைத்தும் இறுதியாக பக்தி தொண்டை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும் என்பதே முடிவாகும். சேவை செய்வதற்கு பல தரப்பட்ட வழிமுறைகள் உள்ளன. ஒருவன் நாட்டிற்கு சேவை செய்யலாம், மக்களுக்கும் சமுதாயத்திற்கும் சேவை செய்யலாம், வர்ணாசிரம தர்மத்திற்கு சேவை செய்யலாம், நோயுற்றவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், பெண்கள், தேவர்கள் என பலருக்கும் சேவை செய்யலாம். இவ்வெல்லா சேவைகளும் புலன் நுகர்ச்சி என்னும் தலைப்பின் கீழ் வருகின்றன, அல்லது ஜட உலக இன்பத்தின் கீழ் வருகின்றன. மக்கள் ஏறக்குறைய இத்தகு பௌதீக செயல்களினால் கவரப்பட்டுள்ளனர் என்பதும், இந்த செயல்களுக்கு தலைவராக இருப்பவர்கள் மகாஜனங்களாக மிகச் சிறந்த தலைவர்களாக ஏற்கப்படுகின்றனர் என்பதும் மிகவும் துரதிருஷ்டமானதாகும். உண்மையில் அவர்கள் தவறாக வழிநடத்தும் தலைவர்கள். ஆனால் சாதாரண மனிதனால் தான் எவ்வாறு தவறாக வழிநடத்தப்படுகிறேன் என்பதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். சோ இப்போ வந்து இந்த மாதிரி நீங்களே ஒரு 2 பேரா நினைச்சு நிறுத்திட்டீங்க வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப நிம்மதி, சந்தோஷம். ஓகே, இப்போ வந்து தர்மம், ரைட்? நம்ம இந்த ஸ்லோகம் பாருங்க, விஜயகுமாரி மாதாஜிக்கு எப்படி சரளமா வந்துச்சு. நேஹ யத் கர்ம தர்மாயை நா விராகாய கல்பதே நா தீர்த்த பத சேவாயை ஜீவன் அபி மிருதோ ஹிஷஹ. உயிர் இருந்தாலும் இல்லாதவன் எப்படி சொல்றாங்கன்னா, நம்ம பண்ற கர்மங்கள் வந்து நம்மள நெக்ஸ்ட் லெவல் கூட்டிட்டு போகணும். ரிலிஜன், ரைட்? அந்த ரிலிஜியாசிட்டி, அந்த தர்மத்துக்கு, அந்த தர்மம் என்ன, விராகாய், டிட்டாச்மெண்ட் கூட்டிட்டு போகணும். அப்புறம் ஃபைனலி என்ன, தீர்த்த பத சேவை. அது ஃபைனலா கிருஷ்ணர் பார்த்ததுக்கு எதுவும் போலன்னா நம்ம உயிர் இல்லாலும் இல்லாத மாதிரி அப்படின்னு. எதுக்கு அப்படின்னா, இப்போ வந்து பெரும்பாலும் மகாஜன் இஸ் கிரேட் காமனா சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்க எல்லாருமே பௌதிகத்துல யாரையாவது இன்டராக்ட் பண்ணீங்கன்னா இஸ் கிரேட் பர்சன் காமனா கேட்பீங்க. இஸ் லைக் மை காட், இதுவும் நிறைய தடவை கேட்பீங்க. கரெக்டா? நான் வந்து நிறைய தடவை பார்த்திருக்கேன். ஒருத்தங்க வந்து இப்போ பாஸ் இல்ல ஒரு ரிலேட்டிவ், இவங்க மேல வந்து வயதாயிடுச்சுன்னு மரியாதை வைக்கிறது இன்னொன்னு வந்து 2 பிரச்சனைகள் வரும். என்னன்னா, இவங்களுக்கு காலை ஊந்தா நம்மளுக்கு வேலை நடக்கும், ரைட்? நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம் வேற. ஆனா சிலர் பார்த்து விழுவாங்க. இப்ப வந்து காலை விழுது கூட இவன் பணக்காரனா, ரைட், இவன் பவர்ஃபுல்லா, இதெல்லாம் இருந்தா காலை விழுவாங்க. இல்லைன்னா நம்ம விழ மாட்டாங்க, ரைட்? சரி, ஒண்ணு காலை விழுற பிராக்டிஸே இல்லைன்னா விடுங்க, அது வேற விஷயம். பட் வீரதா இருந்தா நம்ம சூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? ஒண்ணு பெரியவங்க, யங்கு, அந்த மாதிரிலாம் டிவைட் பண்ணும். சோ இப்போ வந்து அது இன்னொன்னு இருக்கு. இப்போ வயதானா, அந்த காலத்துல இருந்தே சொல்லுவாங்க, வயசாயிடுச்சுன்னா அனுபவம். சோ பக்தியில இருந்தாதான் இம்பார்ட்டன்ட். அதனால யங்கா இருந்தாலும் காலில் விழுவாங்க, ஏன்னா அவங்க பக்தியில முன்னேறுவாங்கன்னு. 60 வயசு 70 வயசு 80 வயசுன்றது வந்து குவாலிஃபிகேஷன் இல்ல. அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்க அனுபவங்கள் அவங்கள கிருஷ்ணர் கிட்ட கூட்டிட்டு போகுதா இல்ல வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து என்ன கர்மியில தான் வருவாங்க, ரைட்? நிறைய தடவை வந்து இப்படி இருக்கிற பாவம் வயசாயிடுச்சுன்னா இப்படி ஆயிடும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். நல்லா இருக்கு, ஏன் நல்லா இருக்கிறது? இல்ல நான் நல்லா வாழ்ந்தேன். நீ எப்படி நல்லா வாழ்ந்த? நான் ஒரு 10 பசங்களை வச்சு இல்ல 3 பசங்களை வச்சு அவங்களுக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு, அவங்க ஒருத்தர் வந்து இங்க இருக்காங்க, ஃபாரின்ல இருக்காங்க, இது இருக்காங்க, அதனால நான் வந்து உன்னை பிளஸ் பண்றதுக்கு ரைட் இருக்கு. என்ன பிளஸிங்? நல்லா காலம் மொத்தம் சம்பாரிச்சேன், நல்லா சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் அந்த 2 குவாலிஃபிகேஷன், நல்லா சொத்து சேர்த்தேன்றது, அந்த மாதிரி ஒரு கேட்டகரிக்கு பிளஸ் பண்ற அருகதி இருக்கா இல்லையா பக்கத்துல வைங்க. அவங்க பிளஸ் பண்றதுக்கு என்ன வேல்யூ இருக்கும்? நீங்க என்ன சொல்லுங்க, இல்ல மாதாஜி நம்மளுக்கு வேணும் இல்ல, நம்மளும் இம்ப்ரூவ் ஆகலாம், ஒத்துக்கிறேன்.
பட் அவங்களுக்கு என்ன கிரெடிட்ஸ் இருக்குன்னு பிளஸ் பண்றதுக்கு கெப்பாசிட்டி. சி, பணக்காரனா இருந்தா பணம் கொடுக்குறான், பிச்சைக்காரன் பணம் கொடுக்க முடியுமா? முடியாது. சோ அவங்களே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளஸ் பண்றதுல பிச்சைக்காரத்தனம் இருக்கு. எதுக்குன்னா அவங்களுக்கு இல்ல. சி, பிளஸ் பண்றதுக்கு உங்களுக்கு நீ நல்லா இருக்கணும்னு வாழ்மா அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம ஒரு பயஸ் ஆக்டிவிட்டியாவது பண்ணிருக்கணும். கரெக்டா இல்லையா? சி, ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி ஒரு சைட்ல, பயஸ் ஆக்டிவிட்டியாவது பண்ணிருக்கணும் இல்லையா? நான் வந்து நல்லா மீன், ஆடு எல்லாம் வெட்டி சாப்பிட்டேன். அப்படியே வந்து பசங்களுக்கும் அதே ஊட்டினேன். அவங்கள வந்து நான் நல்லா 4-5 இடத்துக்கு அமிச்சேன். அவங்க இப்போ லட்சாதி கரோர் பத்திகளா இருக்காங்க. அதனால எனக்கு இப்போ வயசாயிடுச்சு, அதனால நான் பிளஸ் பண்றேன். இது என்ன குவாலிஃபிகேஷன்? நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நான் சொல்றது அதெல்லாம் புரியுதா? புரியுது மாதாஜி. அதெல்லாம் பௌதிகத்துல இருக்கக்கூடாது இருக்காங்க மாதாஜி. மாதாஜி. பௌதீகத்துல இருக்காங்க மாதாஜி. அந்த பௌதிகத்துல பௌதீகத்துல இருக்காங்க மாதாஜி. இருந்தாலுமே நம்ம வந்து அந்த குழந்தைகளுக்கு தர்மமும் அந்த பகவான் மேல இருக்கிற பிரேமையும் அது எல்லாமே சொல்லி சின்ன குழந்தைந்து கொஞ்சமாவது வளர்த்துனாதான் பெரியவங்கன்னா அவங்க குழந்தைகளுக்கு அவங்க அந்த மாதிரி பர்ஃபெக்ட். வளர்ப்பாங்க. ரைட். இப்போ அது பண்ணல வச்சுக்கோங்க. ஜெயந்தி மாதாஜி சொல்றது ஐடியல் சுச்சுவேஷன். இது பண்ணல, நம்ம நிறைய பேர் கோட்டை விட்டுருக்கோம். ஹரே ரைட். கிருஷ்ணா. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. காலில் விழுறவங்களுடைய நோக்கம் சரியா இருக்கணும். அவங்க ஆசீர்வாதம் பண்றது தனி. கால ஓகே, விழுறவங்க அதுக்கப்புறம் வரலாம். பிரபுவோட பாயிண்ட் வேற, அது கொஞ்ச நேரம் பார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன டைவர்ட் ஆயிடும். இப்போ நம்ம பசங்களுக்கு போனதால அங்க குச்சிட்டேன். பட் பிரபு அந்த பாயிண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நான் வந்து பசங்களுக்கு அப்படி வளர்க்கல. இப்போ வளர்ந்துட்டாங்க. சின்ன பத்துல எனக்கும் பக்தி இல்லை. நான் சடனா கன்வெர்ட் ஆகி வந்திருக்கேன். இப்போ பக்தியில முக்கால்வாசி பேர் அப்படிதானே. 5 வருஷமா தான் பக்தி ஆழமா பண்ணிட்டு இருக்கோம். கோட்டை விட்டோம் ஃபேமிலியா பண்றதுக்கு. அப்ப என்ன பண்ணணும்? இனிமேட்டு அடுத்த ஜெனரேஷனுக்காக சொல்லி கொடுக்கணும் மாதாஜி. சொல்லி கொடுக்கணும். அடுத்த ஜெனரேஷன் நீங்க சொல்ற பேரன் பேத்தி ஓகே டன். இப்போ பசங்களையும் ஹஸ்பண்ட், ஸ்பௌஸ், வைஃபுக்கு என்ன பண்ணணும்? அவங்களுக்கு வந்துட்டு இப்ப சொல்லி புரிய வைக்க அவங்களுக்கு முடியாது சொல்லி மாதாஜி. கொடுக்கணும். ஆனா வந்து நம்ம பிரசாதம் அப்படி கொடுக்கறது மூலயமா வெரி நைஸ். பகவான் இப்போ அவங்களுக்கு கருணையால சொல்லி திருத்த முடியும் மாதாஜி. அவங்களுக்கு சொன்னா ஏன் பிரயோஜனம் இல்லை? பிரசாதம் கொடுக்கணும், கரெக்ட் ஆன்சர். திருத்தணும், கரெக்ட் ஆன்சர். பிரயோஜனம் இல்லைன்றதும் கரெக்ட் ஆன்சர் தான். பட் வை? அவங்க ஏன்னா அந்த பௌதிகத்திலேயே ஆரம்பத்துல இருந்தே மூழ்கி இருக்கிறாங்க மாதாஜி. நம்மளும் அவங்களுக்கு அப்படிதானே. பக்தியை பத்தி சரி, நம்மளும் யாரும் அப்படிதானே சொல்லி பௌதிகத்துல தான் கொடுக்கல. இருந்தோம் ஒரு அப்போ. ரைட். பட் ஏன் அவங்க வந்து நம்ம அட்வைஸ் பண்றது நம்மளுக்கு வேஸ்ட்? கிருஷ்ணர் நம்மளுக்கு நம்ம வந்து வந்து கொஞ்சமாவது இந்த கிருஷ்ணருடைய சத்சங்கத்துல சேர்ந்து பகவானுக்கு சேவை செஞ்சு அதுல அப்படியே மாறி இருக்கிறோம் மாதாஜி. மாதாஜி ஒரு லெவலுக்கு நிறைய கிருஷ்ணருடைய பேர் பகவான் இல்லாமலே வந்திருக்காங்க இல்ல. இப்ப மாதாஜி ஃபாரின்ல இருந்து வராங்க. கிருஷ்ணருடைய எஸ். அருள் கொஞ்சமாவது நம்மளுக்கு இருந்ததுன்னா கிருஷ்ணருடைய பக்தருக்கு ஏதாவது கொஞ்சமாவது செஞ்சிருந்தோம்னா இந்த ரூட்ல கொண்டு வந்து நம்மள விடுவார் மாதாஜி. ஏதாவது ஒரு விதத்தை கொண்டு வந்து விட்டுருவார் மாதாஜி. ஹரே சோ கிருஷ்ணன். பேசிக்கலி க்ளோஸா வந்திருக்காங்க. பட் என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப நம்ம சொல்றது ஏன் அவங்களால கேட்க முடியாதுன்னா, நம்மள அவங்கள இது வரைக்கும் பௌதிகவாதியா தான் பாத்துருக்காங்க. ரைட். இப்போ பிரபு ஒரு வேர்ட் கொண்டாங்க, நம்மளுக்கு அருகத்தி இருக்கா. சோ அவங்க அதுதான் பாக்குறாங்க. பட் அவங்க பாக்குற அருகத்தி வந்து என்னன்னா, நீ எவ்வளோ சாப்பாடு சமைச்ச, சிக்கன் 65 மட்டன் பிரியாணி எவ்வளவு குவிக்கா சர்வ் பண்ண, அதுக்கப்புறம் வந்து உன் பசங்க எவ்வளவு சொத்தோட இருக்காங்க, இதுதான் அவங்க பாக்குறாங்க. அதெல்லாம் குவாலிஃபைடா? இது வரைக்கும் நீ அதானே பண்ண. இப்ப திடீர்னு என்ன நீ வந்து கிருஷ்ணா, பாலராம், ராதாராணி என்ற, ஏன்னா அவங்களுக்கு நீங்க பண்றது புதுசு. இப்போ வெளியில இருக்கிறவங்க ஏன் அக்செப்ட் பண்றாங்கன்னு பாக்குறேன். ஏன்னா அந்த புதுசை தான் அவங்க ஃபர்ஸ்டே பாக்குறாங்க. இப்போ நான் வந்து மாதாஜி எல்லாம் கரெக்டா 6 மணிக்கு வரணும், ஸ்லோகா பிராக்டிஸ் பண்ணணும், ஒழுங்கா 4 மணிக்கு எந்திரிங்க அப்படின்னா நீங்க கேட்பீங்க. ஏன்னா நீங்க என்ன அந்த பாவத்துல தான் பாக்குறீங்க. ரைட். இதுவே நான் சின்னப்பத்துல இருந்து நீங்க பாத்துருந்துட்டு நான் வந்து ஒரு 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு திடீர்னு எந்திரிச்சா நீங்க கிரேட்னு ஃபீல் பண்ணலாம். பட் நீங்க என்ன நினைப்பீங்க, இவ்வளே முந்தானேல் வரைக்கும் 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தா. ரைட். இப்போ இதே பாவம் தான் அவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா அவங்க உங்களை இப்படிதான் பாத்துருக்காங்க. நம்ம எல்லாருமே, நான் என்னையும் சேர்த்துதான். திடீர்னு வந்து ஆஹோ அப்படின்னா இப்படிதான் டிஃப்ரெண்டா தெரியும். அதனால வந்து என்னன்னா திடீர்னு பக்தின்றதோட நம்ம வந்து என்னன்னா மாதாஜி சொன்ன மாதிரி நம்ம பக்தி பியூரா இருந்து விஜயகுமாரி மாதாஜி சொன்ன மாதிரி பிரசாதம் கொடுக்கறது ஒண்ணு, ஜெயந்தி மாதாஜி சொன்ன மாதிரி இருந்தா கிருஷ்ணரே பாத்துப்பாரு. ஏன்னா நம்ம ரொம்ப தலையை போட்டு உடச்சிக்க கூடாது. இப்போ கிருஷ்ணர் எப்படி பாத்துக்கிறாருன்றது டிஃபரெண்ட். பட் அவர் எப்படியாவது பாத்துக்கிறாரு. அதனாலதான் நான் சொன்னேன். மறுபடியும் லாஸ்டா கேட்க போறேன். எனக்கு நல்ல ஸ்பௌஸ், பக்தியோட இருக்கிற ஸ்பௌஸ் வேணும்னு நான் கேட்கறது பியூர் டிவோஷனல் சர்வீஸ். எஸ், நோ? நோ மாதாஜி. எஸ் மாதாஜி. யாரு எஸ்? நான் பிரேமா மாதாஜி. மாதாஜி. 5வது தடவை இந்த டிஸ்கஷன் நடக்குது நம்ம கிளாஸ்ல. ரைட். அப்போனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, கிருஷ்ணா எனக்கு கணவன் நல்லா வந்தா நான் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவேன். அப்போனா பக்தி இஸ் டிபெண்டன்ட் ஆன் ஸ்பௌஸ். இல்லன்னா இல்ல பக்தி இல்ல வந்து இது வரைக்கும் நம்ம படிச்சோம் இஸ் நாட் டிபெண்டன்ட் ஆன் இல்ல கர்மா. இல்ல மாதாஜி. அவர் இல்லாட்டாலுமே நான் வந்து பண்ணுவேன். அப்போ இப்பதானே சொன்னீங்க நான் நல்ல தெரியாம ஹஸ்பண்ட் வேறது பியூர் டிவோஷனல் சர்வீஸ். நீங்க தானே இல்ல சொன்னீங்க. இல்ல இல்ல மாதாஜி எனக்குதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க. 5 தடவையாச்சு மாதாஜி சொன்ன மாதிரி இது. 5. ஜெயந்தி மாதாஜி தான் பலி. ஆனா பலியில இருந்து எந்திரிச்சிட்டாங்க அவங்க.
சோ எதுக்குன்னா நம்ம மைண்ட் வந்து எதுக்கு அவங்கள பத்தி சொல்ல, நம்ம மைண்ட் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்போ வந்து எதுக்கு சொல்றேன்னா, வைஷ்ணவா ஃபேமிலியில இருந்து கூட நிறைய பேர் தேவர்களை வழிபடுவாங்க. இன்னைக்கு காலையில பாத்துட்டு இருந்தேன். சில தடவை வந்து நம்ம ரூட் மாறி சில நிறைய பேர் சாய்பாபா கும்பிடுறது. என் கசினே வந்து அதே ஃபேமிலி திடீர்னு வந்து சாய்பாபா தான் கிருஷ்ணா அப்படின்னா நான் அப்படி ஆடியே போயிட்டேன். இன்னொரு கசனும் கும்பிட்டு அவ சொல்லுவா குரு தத்துவம்னு. அட்லீஸ்ட் அதாவது ஓகே. இவ வந்து எல்லாரும் சொல்றாங்க, யார் அந்த எல்லாரும்? எனக்கு வந்து நிறைய சொல்வேன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பக்கத்து வீட்டுல ஒரு வயசானவர் உட்காந்துருக்காரு தெரியுமா, நான் கிராஸ் பண்றச்சே அவர் சொல்லுவாரு, அம்மா உனக்கு ஆபத்து இருக்கு, ரோட பார்த்து கிராஸ் பண்ணு. ஓகே, இப்ப அவர் பரமாத்மா என்னோட பேசியிருக்கலாம், எனக்கு ஆபத்து வந்திருக்கலாம், அது உண்மையா இருக்கலாம். இமீடியட்டா அந்த பாபா தான் உண்மை, நான் காலை விடுறேன், பாபா வாங்க வீட்டுல வச்சுக்கோங்க பண்ண மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மூளை இருக்கு, இல்லாதவன் அதையும் பண்ணுவான். அந்த பாபா சொல்றதெல்லாம் நடக்குது, டசன்ட் மேட்டர், சொல்றதெல்லாம் நடக்கலாம், அதுக்கு அர்த்தம் அவர் ஆண்டவன் இல்லை. அதை நம்ம வந்து கிளியரா தெரிஞ்சுக்கணும். அது இல்லாம நம்ம அப்படி பண்ணக்கூடாது. இப்போ சாய்பாபாக்கு வந்து நிறைய சித்திக் பவர்ஸ் இருக்கு, கரெக்ட், அதை வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஆனா பாயிண்ட் என்னன்னா, அவரே ஈக்குவல் டு காட் அப்படின்னு நம்ம சொன்னா தப்பு. ஏன்னா அவரே சொல்லல. ப்ராப்ளமே இதேதான். புத்தா என்ன சொன்னாரு, வேதங்களை அழிக்கணும், ஆண்டவன்ன்றதை நம்பாதீங்கன்றாங்க. புத்தரையே கடைசியில கும்பிட்டோம், டிஃபீட் ஆகுது இல்ல. பர்பஸ்ன்றது நம்ம ஒருத்தரோட இது பண்ணணும். இப்போ நம்ம 2 பேர் கரெக்டா சொன்னீங்க. இப்போ பிரபு ஒண்ணு சொன்னீங்க. பிரபு ஜானகிராமன் பிரபு அன்மியூட் பண்ணி உங்க பாயிண்ட் சொல்லுங்க. இப்ப திரும்ப அதுக்கு வரலாம். பிரபு இருக்காரா? சொல்லுங்க பிரபு, நீங்க ஒண்ணு சொல்லிட்டு இருந்தீங்க, பிளெஸிங்க்கு பவர் ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க. கிருபானந்த வாரியார் என்ன சொன்னாருன்னா, ஒரு தடவை காவடி எடுத்துன்னு போறாங்க இல்லையா முருகருக்கு, அதாவது தண்ணி அடிக்கிறவன், சாராயம் காசுறவன், நல்லவன் கெட்டவன் எல்லாம் எடுத்துன்னு போறான். அப்போ வரிசையா வந்து அந்த தெருவில் இருக்கிறவங்கலாம் அவங்க மேல கால் மேல தண்ணி ஊத்தி கும்பிட்டுன்னு போறாங்க. அப்போ ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, இவெல்லாம் சரியான ஆள் இல்லையே, இவன் காலில் போய் விழலாமா அப்படின்னு கேட்கிறாருன்னா, அவர் என்ன சொல்றாரு, காலில் விழுறவங்க தான் முக்கியம், அவன் எடுத்துன்னு போற காவடி முருகருக்கு, அது போய் சேர்ந்துடும், எங்க போய் சேருமோ அது போய் சேர்ந்துடும், அவனை பத்தி நீ கவலைப்படாத, நீ வந்து உரிமையா கும்பிட்டு அவனை. அப்படி அந்த காவடி வந்து முருகர்கிட்ட போகுது, சாத்துப்படியாகி போகுது, அது போய் சேர்ந்து போக முடியாது, கோரிக்கையோ நல்லதோ கெட்டதோ சேர்த்து போகுது, அவனை பத்தி நீ கவலைப்படாத, மனுஷனை பத்தி அப்படின்னு சொன்னாரு. அதுக்காக அந்த பதில சொன்னேன். மாதாபிதா குரு தெய்வன்றது முக்கியம். முதல்ல வீட்டுல இருக்கிறவங்கலாம் அவங்க அப்பா அம்மா காலில் எடுத்து தெரிஞ்சுக்கணும். முதல்ல நல்லது, அதாவது பிறந்த நாள், ஏதாவது விசேஷ நாள், ஒரு ஏதாவது ஒரு அடுத்த 10th இருந்து 12th போறாங்க, 12th அந்த ஒரு முக்கியமான நாள் எல்லாம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அது ரொம்ப முக்கியமான இருக்கு. அது நம்ம ஐயர் ஐயங்கார் வந்து ஐயர் ஐயங்காரெல்லாம் கரெக்டா செய்யறாங்க. தெருவுல இருந்தா கூட சரி, டக்குன்னு போய் விழுந்துருவாங்க. மார்கழி மாசம் வந்து அது நம்ம தெருவுல அவங்க மட்டும் கரெக்டா தண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. வந்தது அவங்க கால் மேல தண்ணி வச்சுட்டு அப்படியே நமஸ்காரம் பண்ணிக்குவாங்க. அவங்கள பத்தி ஒன்றும் கவலையே இல்லை அவங்களுக்கு. நம்ம அது போகவே மாட்டோம், கீழே போக மாட்டோம், சும்மா வேடிக்கை பார்ப்போம், அவ்வளவுதான். அந்த பணி வந்தது அவங்களுக்கு முதல்ல இருந்து வருது, நம்மளுக்கு கொஞ்சம் குறையுது, அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் பிரபு சொன்னது. இது வந்து இதுக்கு வந்து நான் ஒரு பிளாஷ்பேக் கதை சொல்றேன். இப்போ எல்லாருக்குமே வந்து கிருஷ்ணர் வந்து ரன்சோர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, கரெக்டா, ஓடி போயிட்டாருன்னு. எதுக்கு அந்த பேர் வந்துச்சு? பிரபு ஸ்கிரீன் புஷ்பா மாதாஜி ஸ்கிரீன் ஷேரிங் ஸ்டாப் பண்ணிடுங்க, கதைக்கு போயிட்டாங்க. இந்த பர்பட் இந்த லெவல்ல போனா நம்ம முடிக்கவே மாட்டோம். பரவாயில்லைங்க, இன்னும் நிறைய இருக்கு. ஒரு இது மட்டும் இதை மட்டும் படிச்சிட்டோம்னா பரவாயில்ல. ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ வந்து ஓகே, ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் பக்கம் இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் மியூட் போட்டுறேன். ஒரு செகண்ட். ஓ, லைவ் இருக்கு, ப்ரொசீட் பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. இப்போ கிருஷ்ணர் வந்து ரன்சோர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, ரைட்? இது வந்து எதனால அவருக்கு அந்த பேரு வந்துச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? ரன்சோர் அப்படின்னா ஓடி போயிட்டாருன்னு அர்த்தம். திருடனா ஓடி போயிட்டாரு, எஸ்கேப் ஆயிட்டாருன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பேர் அவர் வச்சிருக்காரு. வை? ஒரு வார்ல இருந்து ஓடி போயிருவாரு மாதாஜி. வெரி நைஸ். வார்ல இருந்து ஓடி போறாரு. வை? அவருடைய மரணம் வேற கையில நடக்கணும், நம்ம எடுக்க வேண்டாம் அப்படின்னு. காலை யவனா அப்படின்னு ஒருத்தர் வந்து சிவன் கிட்ட வந்து பவர் எடுத்திருப்பாரு. அவர் என்ன எடுக்கிறாரு அப்படின்னா, எந்த விதமான ஆயுதமும் அவரை அழிக்காது அப்படின்னு. சோ அதனால ஃபைனலி என்னன்னா, சிவனே வந்து ஒரு ஆயுதத்துல ஹரே கிருஷ்ணா. சோ அதனால வந்து ரன்சோர் அப்படின்ற பேரு இருக்கு. என்னன்னா, இவர் வந்து காளையவனாவை வந்து எப்படி அழிக்கலாம் அப்படின்னா, பலராம் வந்து சொல்வாரு, இந்த மாதிரி நீங்க வந்து சுதர்ஷன் சக்கரா இருக்கு இல்லையா, சுதர்ஷன் சக்கராவை போய் அடிக்க அப்படின்னு சொல்றாரு.
எப்படி சுதர்ஷன் சக்கராவை பீட் பண்ண முடியாது. இது ஏன் வருதுன்னா சிவனே வந்து இவனோட அக்கிரமம் ஆஸ் யூஷுவல். இவர் வரம் வந்த உடனே எல்லா உலகத்தையும் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டு அவனோட ராட்சசத்தனம் எல்லாம் வருது. அதனால பலராம் பண்றாரு, நான் போறேன் அப்படின்னு. கிருஷ்ணர் சொல்வாரு, நீ போகாத, ஏன்னா நீ ராஜாங்கத்தை நீ ஆளணும், சுனிங்க இரு அப்படின்னு. கிருஷ்ணர் கிட்ட சொல்லிட்டு இவர் சரி சரி அப்ப நீ போறதா இருந்தா சுதர்ஷன் சக்கரம் எடுக்கணும் அப்படின்னு. நான் சுதர்ஷன் சக்கரம் யூஸ் பண்ண முடியாதுன்றச்சே பலராம் சொல்றாரு, சுதர்ஷன் சக்கரம் வெரி பவர்ஃபுல். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி, சுதர்ஷன் சக்கரம் பவர்ஃபுல் எஸ் நோ? எஸ் மாதாஜி. எஸ்னா அப்போ எஸ் ஓகே. அப்போ எஸ்ஸா இருந்தா ஏன் கிருஷ்ணரால சுதர்ஷன் சக்கரம் யூஸ் பண்ணி கொலை பண்ண முடியாது? அவரால அவர்தான் எந்த வரம் ஆயுதத்திலுமே வாங்கிட்டாரு மாதாஜி. எந்த எந்த ஆயுதத்தாலும் ஆயுதத்தாலும் எனக்கு சிவன் இறப்பு கொடுத்த சக்கரம் வரக்கூடாதுன்னு அது. சொல்லி அதனால எந்த வந்து ஆயுதத்திலும் கொலை பண்ணக்கூடாதுன்னு வரம் எடுத்ததால அந்த வரத்தை இன்சல்ட் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ வந்து நான் வந்து இது ஒரு குட்டி எக்ஸாம்பிளா வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துறேன், நீங்க எல்லாம் வரி பண்ணிக்காதீங்க, நீங்க வந்து சாய்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து 12ல 10 எழுதணும் எக்ஸாம்க்கு. ஆனா 12 அவுட் ஆஃப் 10 எழுதுறது கஷ்டமா இல்லைன்னா செக்கே பண்ணாம பரவாயில்ல, நான் 13 கொஸ்டின்ஸ் கொடுக்குறேன், நான் ஒரு சாய்ஸ் கொடுத்துறேன், ரியலாவே பக்தி வைபவ் ஃபாஸ்ட் ட்ராக்ல 13 கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துறேன். இப்போ பாயிண்ட் என்னன்னா, பிரபு நாமினிஸ்ட பிரபு வந்து 2 தான் சாய்ஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாரு. இப்போ நான் கமிட் பண்ணிட்டேன் வச்சுக்கோங்க. இப்போ பிரபு என்ன சொல்லுவாரு, ஓகே ராதிகா கமிட் பண்ணிட்டா, இப்போ நம்ம வந்து போயிட்டு இல்ல 12 அவுட் ஆஃப் 12 தான் கொடுப்பேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவளோட வார்த்தைக்கு வேல்யூ இருக்காது, ரைட்? அதனால போட்டோம், இந்த எக்ஸாம்க்கு டிவியேட் பண்ணலாம், அதனால போனா போட்டோம் 13 வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஓகே, இது பின்னாடி நடக்குது. இப்போ நீங்க வந்து சொல்லலாமா, ஓ இப்போ ராதிகா வந்து இன்னும் மோர் பவர்ஃபுல் தேன் பிரபு அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? ஆனா என்ன, ஆனா எதுக்கு அந்த சலுகை கொடுக்குறாரு? இவள் கொடுத்த வார்த்தைக்கு ஹானர் பண்ணாதா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அடுத்த தடவை அவ சொல்ற வார்த்தையில மதிப்பு இருக்கும். அதனால அடுத்த தடவை கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி ஏன் அந்த மாதிரி சில சலுகைகள் எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு பர்டிகுலர் கான்செப்ட்ல வேல்யூ இருக்கும். இப்போ வந்து எல்லாத்துலயுமே ஒரு பத்திவிரதை சாபம் கொடுத்தா நடக்கணும் அப்படின்றது ஒரு பிலீஃப். இந்த பிலீஃபுக்கோசரம் தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா கந்தர்வி, இந்த கந்தர்வி என்ற நம்ம துத்ராஷ்டிராவோட மனைவி காந்தர்வி, ரைட்? அவளோட சாபம் பலிக்கிற மாதிரி பண்றாரு. இல்லைன்னா கிருஷ்ணரை எதுவுமே தீண்டாது. சாபம் பண்றது கர்மங்கள் இருக்கிறவங்களுக்கு தான், உடம்பு தான், அவர் தான் சச்சிதானந்தா. அந்த மாதிரி இப்ப வந்து என்னன்னா இவர் வந்து வாங்கிட்டார் வரம், அந்த வரத்தை வந்து கவுண்டர் பண்ணன்றது வந்து ரொம்ப ஈஸி. ஆனா அதை கவுண்டர் பண்ணா அவரை கொடுத்தவரோட மரியாதை போகும். சேம் தான் இரண்யகசிபு ஸ்டோரி கூட. நரசிம்மா வரைச்சே பிரம்மா வரம் கொடுத்துட்டாரு. சோ இந்த கண்டிஷன் எல்லாம் அவர் ஃபுல்ஃபில் பண்ண தேவையில்லை. இதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி ஃபுல்ஃபில் பண்ணாம அழிக்க வராதா? முடியும். பட் அந்த பிரம்மாவின் வார்த்தை, இங்க சிவனோட வார்த்தை, இதெல்லாம் பண்றதுக்கோசரம் அவர் வந்து ரெஸ்பெக்ட் பண்றாரு. இப்ப வந்து சிவனோட திருசூலே அழிஞ்சிச்சுடா, நீ எப்படிடா பண்ணுவ அப்படின்னா பாரு அப்படின்னு, நீ இங்கே இருந்து என்ன இருந்தாலும் வராதுன்னு போறாரு. பலராம் மேல இருந்து பாத்துட்டு இருக்காரு. ஓகே, அவருக்கு ரொம்ப ஆசை கிருஷ்ணர் பண்ற சேட்டை எல்லாம் பார்க்கணும்னு. ஒரு சைட்ல வாத்சல்ய பாவத்துல பயமும் ஏறுது. என்னடா இவன் சுதர்ஷன் எல்லாம் பாக்கிட்ட போயிட்டு இப்படி டைரக்டா வாக்கிங் போயிட்டு காளையவனா கிட்ட சொல்றாரு, எக்ஸ்கியூஸ் மீ காளையவனா, ஒரு ஸ்மால் இன்டராக்ஷன் நமக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கலாம். என்ன, நம்ம 2 பேருக்கும் பார்க்க நம்ம மேல நம்ம சண்டை போட்டுக்கலாம். ஆனா எதுக்கு இந்த என் சைட்ல இருக்கிற படை உங்க சைட்ல இருக்கிற படையெல்லாம் அழிக்கணும்? ஏன்னா எப்படி இருந்தாலும் இந்த படையில இருந்து வர்ற இந்த அம்புகள் உங்களை அழிக்காது, பட் மத்தவங்களை அழிக்கும். கரெக்டானா? காலை என்ன சொல்றாரு, இவ்வளவு ஈஸியா இருக்கும் வாரனா, எனக்கு உண்டு என்ன படையை அழிக்கணுமா, தாராளமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அந்த எமோஷன்ல கமிட் பண்ண உடனே அவர் பாட்டுக்கு வார்ல தபக்குன்னு அம்பு விடலான்னு பிளான் போட்டு அம்பை விட ட்ரை பண்ண, இவர் என்ன பண்றாருன்னா அம்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் ஓடிட்டார். எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, என்னடா இப்ப டீலிங் பண்ணாரு இவர் அதுக்குள்ள ஓடுறாரு அப்படின்னா, ஓடுறாரு. ஓடினவர் நிறுத்தாம போயிட்டே இருக்காரு. காளையவனுக்கு என்ன தப்புறா, நீ எங்க இருந்தாலும் நான் உனக்கு பிடிச்சிருக்கேன், உலகத்துல எங்க, ஏன்னா அவர் எல்லாமே அவரோட டெரிட்டரியில இருக்கு இல்லையா, அதை பிடிச்சிடலாம் அப்படின்னு இவரும் குட்டி குட்டியா ஓடுறாரு. இப்ப வந்து லிட்டில் யங்கர் கிருஷ்ணர் இப்ப வந்து ஓடி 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 நேரா வந்து என்ன பண்றாருன்னா அவரோட பீத்தாம்பரை மேல இருக்கும் இல்லையா ஷால், அந்த துண்டை வந்து அவரு எடுத்து நேரா அங்க அந்த ஒரு குகையில ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு. அவர் பேர் முச்சுக்குண்டா. இக்ஷாவாக்கு குடும்பத்தில் பரம்பரையில வந்த ராஜா. ஆனா அவரோட கதைக்கு அப்புறம் வரலாம், கதைக்குள்ள ஒரு கதை. இவர் பாட்டுக்கு நல்லா அந்த பீதாம்பரத்துல போத்திட்டு போயிட்டார். இப்ப வந்து இவன் வர்றான்,
பீத்தாம்பரை போட்டு போத்திக்கிட்டு நீ படுத்தா உன் பீத்தாம்பரம் எனக்கு தெரியாதரா அப்படின்னு அந்த பீத்தாம்பரை எடுத்துட்டு காலை எட்டி உதைக்கிறான். முச்சுக்குண்டா அப்படியே கண்ணை திறந்தோடனே அந்த கண்ணுல வர அந்த நெருப்புல இவன் பஸ்மம் ஆயிடுறான். ரைட், காளையவனா. இப்போ 2 ஸ்டோரி. முச்சுக்குண்டா யாரு? முச்சுக்குண்டா இஸ் பேசிக்லி அவர் வந்து இக்ஷாவாக்கு குடும்பத்துல பிறந்த ஒரு ராஜா. அவ்வளோ பவர்ஃபுல். தேவர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு போயிட்டு தேவர்களுக்கும் அசுரருக்கும் நடந்த சண்டையில அவர் வந்து எல்லாம் சால்வ் பண்ணிட்டு வர்றாரு. வந்தா ஃபேமிலியை காணும். ஏன்னா அப்புறமா தான் புரிஞ்சுச்சு, நம்மளோட என்ன 100 வருடம் தான் தேவரோட ஒரு நாள். அங்க 10 நாள் ஆச்சுன்னா இங்க நம்மளுக்கு காலி இல்ல, 1000 வருடம் காலியான மாதிரி. அச்சோ அச்சோ, என் ஃபேமிலியே இல்லைன்னா தேவர்கள் சொல்றாங்க நீ என்ன வரம் கேட்கறியோ நான் கொடுக்குறேன்னு. இப்போ நீங்க கேட்கலாம் மோட்சம் கேட்கலாமே, அதெல்லாம் முடியாது. ஏன்னா கிருஷ்ணரால் தான் முடியும். அவர் கொஞ்சம் புத்தி இருக்கு, அதனால அவர் லிமிட்ட கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தூங்கணும், ரொம்ப வருஷம் ஆச்சு தூங்கி, ஐ வாண்ட் டு ஸ்லீப். தூங்கும் வரம் எனக்கு கொடு, யார் என்னை எழுப்பினாலும் நான் அவங்க எரிஞ்சிடணும், நான் தூங்கணும் அப்படின்னு. சோ இந்த மாதிரிலாம் நீங்க வரம்லாம் கேட்காதீங்க. ஆனா இவர் கும்பகர்ணர் மாதிரி எல்லாம் இல்லை. இவர் நல்லவர், பட் ரொம்ப வருஷமா இருந்ததால அந்த வரம் பெற்றிருக்காரு. இப்போ இது ஆயுதம் இல்ல, இது வரம். ரைட், வரம் கேன் பி கவுண்டட் பை வரம். இப்ப எப்படின்னா டைமண்ட் கேன் பி கட் பை அ டைமண்ட் சொல்ற மாதிரி. சோ கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னா, அவர் வார்த்தையும் நிறைவேற்றணும், முச்சுக்குண்டாக்கும் லிபரேஷன் கொடுக்கணும் இல்லையா. நல்ல புத்தி இருக்கு, அதனால அவர் ஓடி வர்றாரு, ஒளிஞ்சுக்கிட்டாரு. இப்போ முச்சுக்குண்டா எதிரில காளையவனா பஸ்மமாயிட்டார், புஸ்ஸு. இப்போ கிருஷ்ணர் முன்னாடி வந்தா லாஜிக்கலி முச்சுக்குண்டாக்கு மோட்சம் வரணும். ஆனா இன்னொரு ட்விஸ்டும் இருக்கு. முச்சுக்குண்டா காலத்துக்கும் பயசா இருக்காரு, காலத்துக்கும் கர்மத்தை பண்ணாரு, தர்மம் பண்ணாரு. ஆனா இப்ப பார்த்தோம்ல, நேய கர்ம தர்மாயை நான் விராகாய கல்பத்தே நான் தீர்த்த பத சேவாயை ஜீவன் அபிமிருதோ ஹிஷஹ. அப்படின்னா ஜீவன் இருக்காச்சே, இதெல்லாம் தர்மம் வந்து நெக்ஸ்ட் லெவல் டிட்டாச்மெண்ட்க்கு போச்சுன்னா ஓகே இவருக்கு போச்சு. ஆனா அந்த டிட்டாச்மெண்ட் கிருஷ்ணர் பாதத்துக்கு வரலன்னா அங்கதான் இவருக்கு கேப். அவர் கர்மம் வந்து தர்மத்தை போச்சு, தர்மம் வந்து விராக, ஏன்னா ஃபேமிலியெல்லாம் விட்டு சண்டை போட்டாரு. ஆனா கிருஷ்ணரோட பாதத்தை நினைக்கிறதுக்கு டைமே இல்லையே, தூங்கிட்டாரு. சோ இப்ப வந்து இவருக்கு மோட்சத்துல ஒரு ஸ்மால் பிரேக். சோ கிருஷ்ணருக்கு பார்த்துட்டாரு, கேக்குறாரு நீ யாரு அப்படின்னா, நான் தான் கிருஷ்ணர்னா. அவர் அவ்வளவுதான் தாங்கவே முடியாது, ஆஹா என்ன எனக்கு ஒரு வரம் அப்படின்னு. இப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, டோன்ட் வரி, உனக்கு ஒன் மோர் சான்ஸ், யூ பி ரீபார்ன் இன் அ பியூட்டிஃபுல் ஃபேமிலி, அதாவது வெரி பயஸ் ஃபேமிலியில நீ பிறப்பு எடுப்ப அப்படி சொல்றாரு. அடுத்த ஜென்மத்துல நீ ஒரு நல்ல நம்ம பார்த்திருக்கோம், பிராப்த புண்ணிய கிருத்தக்லோகா உச்சித்வா சாஸ்வதானா சமாக சுச்சிமான் ஸ்ரீமதாம் தேகே யோகோ விஜாயதே. சோ பேசிக்லி சுச்சிமான் ஸ்ரீமதாம், இவர் வந்து ஸ்ரீமதாம் இல்ல சுச்சிமான், பிராமணர் ஃபேமிலியே பிறப்பேன்னு சொல்லிட்டாரு. அப்போ நானே வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்றாரு. ஏன்னா நீ அவ்வளவு புண்ணியம் பண்ணிருப்ப, ஐ வில் கம் அண்ட் பிக் யூ அப் அப்படின்னு சொல்லியிருக்காரு பர்சனலி. இப்போ பர்சனலி பிக்கப் பண்ற இந்த ஸ்டோரியில இவரு யாரு அண்ட் பர்சனலி பிக்கப் பண்றச்சே கிருஷ்ணர் யாரா வந்து பிக்கப் பண்றாரு, கொஸ்டின் உங்களுக்கு. இந்த கொஸ்டின் பார்ட் 2 கண்டினியூ ஆகும் நாளைக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஆன்சர் தெரியுமா? கொஸ்டின் சொல்லுங்க மாதாஜி. இப்போ வந்து அடுத்த ஜென்மத்தில் நீ வருவ, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்றாரு. அடுத்த ஜென்மத்தில் யூ வில் பி ரீபார்ன் அகெயின் இன் அ பயஸ் ஃபேமிலி என்றாரு. அந்த ரீபார்ன் மறுபடியும் பிறக்கிறது யாரா பிறக்கிறாரு? ஓகே, அப்ப அடுத்த ஜென்மம் கிருஷ்ணர் எப்படி, எந்த அவதாரமா வரமா, எந்த ஃபார்ம், எந்த கலர், இல்ல அவரே போறாரா எப்படி என்ற கதையை நீங்க சொல்லணும். புரிஞ்சதா கேள்வி? ஓகே மாதாஜி, புரிஞ்சது மாதாஜி. ஏன் கலாவதி மாதாஜி அவ்வளவு சோகமா பேசுறீங்க? இல்ல மாதாஜி, எப்பயும் போலதான் பேசுறேன். சரி, ஓகே, நோ மாதாஜி ப்ராப்ளம். எனக்கு காலையில எழுந்திரிச்சா 10 வரைக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பேன் மாதாஜி, இந்த காரணத்தினாலதான். ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். இப்போ கிளியர் இல்ல கேள்வி? நாளைக்கு வந்து கேள்வி தெரியாதுன்னு சொன்னா நான் கதை சொல்ல மாட்டேன். மாதாஜி எனக்கு அந்த சண்டேயோட பிளேலிஸ்ட் கிடைக்குமா மாதாஜி? எது? சண்டே கிளாஸ் எடுத்தீங்கல்ல மாதாஜி, அதோட பிளேலிஸ்ட் வேணும் மாதாஜி. 26th சண்டே என்ன? ஓ, அது பிளேலிஸ்ட்ல அப்டேட் ஆயிருக்கும் மாதாஜி, நான் ரெக்கார்ட்ல தான் போட்டிருக்கேன். அது கிடைக்காத மாதாஜி. பிளேலிஸ்டே வேணும்ன்றீங்களா? மோகன்தாஸ் பிரபு கேளுங்க, அவர் ஃபார்வர்ட் பண்ணுவார். அவரு ஏன்னா இப்போ தானேஷி மேம் வர பிளேலிஸ்ட் தான் அது. அதுல வருமா மாதாஜி? அதுலதான் நான் சேவ் பண்ணிருக்கேன் சண்டே. சரிங்களா? அந்த மாதாஜி கிட்ட கேட்டா கொடுப்பாங்களா? அந்த மாதாஜி கிட்ட கொடுத்தா அவங்க ஃபுல் பிளேலிஸ்ட் கொடுப்பாங்க. அங்க இருந்துதான் சண்டே நான் அதுலயே தான் பாகவதம் பாக்குறீங்கல்ல யூடியூப்ல, அதே பிளேலிஸ்ட்ல தான் சேவ் பண்ணிருக்கேன். சரிங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேள்வி புரிஞ்சதுல?
புரியுது மேம். புரியுது. அதாவது அடுத்த பிறவியில முசுக்குந்தன் எடுத்த